ஹே காய்ஸ் இப்போ இந்த ட்ராமாவோட கண்டினியூஷன் பார்ப்போம். ஸோ நம்ம ஹீரோவும் ஷாஷாவோட அப்பாவை மீட் பண்ணுறதுக்காக வரான். அப்பா அவரோ ஹே நான் உன்கிட்ட பேசணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படிங்கிறவர், எனக்கு ஒரு விஷயம் வந்து புரிய மாட்டேங்குது. உன்னோட அப்பா உனக்கு வந்து மணியே கொடுக்க மாட்டேன், உன்னோட காரு உன்னோட பைக்குன்னு எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டாரு. உன்கிட்ட வந்து வித்துட்டு இருக்கிறதுக்கும் வந்துட்டு பணம் கிடையாது. அப்படி இருக்கப்போ நீ இத்தனை நாள் எப்படி வந்து தாக்கு பிடிச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு ஹீரோவும் எனக்கும் அதே சர்ப்ரைஸ் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே ஷாஷாவோட அப்பாவை சும்மா இல்லாமல், ஓ ஹீரோயினோட மணியில் தான் நீ வந்துட்டு லிவ் பண்ணிட்டு இருக்கியா, அதை வச்சு தான் சர்வை பண்ணுறியா, நல்ல ஐடியா தான். பட் ஆனால் லாங் டைமுக்கு அது சொல்யூஷன் கிடையாதே. பேசாமல் இதெல்லாம் நீ பண்ணுறதுக்கு பதிலாக என்னோட கம்பெனிக்கு என்கிட்ட வந்துடலாமே அப்படின்னு சொல்லி சொல்ல, நம்ம ஹீரோவும் நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், பட் ஆனால் இது என்னோட விஷயம், ஸோ நீங்கள் வந்து இதில் தலையிடாமல் இருந்தாலே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவன் கிளம்புறான். ஷாஷாவோட அப்பாவோ வந்துட்டு கடுப்பில் நின்றுட்டுருக்காரு. நம்ம ஹீரோயினோட அங்கேருந்து அவனோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு நடந்து போயிட்டுருக்கப்போ, நம்ம ஹீரோயின் எனக்கு இந்த மாதிரி வந்து நைட் டைமில் ரொம்பவே ரிலாக்ஸ்டாக எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் நடந்து போகிறது ரொம்பவே பிடிச்சிருக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கா. அப்போ ஹீரோ எதுவும் ரெஸ்பான்ஸ் பண்ணல. பட் ஆனாலும் அவள் வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்கா. எப்போவுமே படிக்கிறது பார்ட் டைம் ஜாப்னு சொல்லி ரொம்பவே டயர்டாகவும் சீரியஸாகவும் இருந்துட்டுருக்கோம். ஆனால் இன்னைக்கு இருந்த மாதிரி நான் இருந்து ரொம்பவே நாளாச்சு அப்படின்னு சொல்ல, நம்ம ஹீரோக்கும் மனசு ஃபுல்லாக ஷாஷாவோட அப்பாவோட வேர்ட்ஸ் தான் வந்துட்டு திரும்ப திரும்ப வந்து ப்ளே ஆகிட்டு இருக்கு. அதாவது ஹீரோயினோட பணத்தை வச்சு தான் அவன் சர்வை பண்ணுறான் அப்படிங்கிறது. அடுத்த நாள் காலையில் அந்த ரூமி பொண்ணு இருக்கா இல்லையா, அவங்களோட அப்பார்ட்மெண்ட் பில்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டு இருக்கா. எலக்ட்ரிசிட்டி பில் நிறைய ஆயிடுச்சு, வாட்டர் பில்லும் நிறைய ஆயிடுச்சு, என்ன இப்படி போயிட்டு இருக்கு, இதெல்லாம் எப்படி நம்ம வந்து டேலி பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறவ அங்கே வர ஹீரோயினை பிடிச்சு ஆக்சுவலாக அவங்ககிட்ட ஒரு சீரியஸான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோயினும் அப்படி என்ன சீரியஸ் அப்படின்னோடனே அவன் என்ன சொல்கிறான்னா, இப்போ முன்னாடி வந்து நம்ம 3 பேர் இருந்தோம், ஸோ எந்த ஒரு காஸ்ட்டையும் நம்ம வந்து 3 ஸ்ப்ளிட் பண்ணோம். ஆனால் இப்போ ஹீரோன்னு ஒருத்தர் இருக்கான் இல்லையா, 4 பேர் ஆகிட்டோம். பட் ஆனாலும் 3 பேர் தான் வந்து பணம் கட்டணும்னா அது எப்படி சரியாகும், நம்மளே வந்து வாய்க்கும் வயிற்றுக்கும் பத்தாமல் இருந்துட்டுருக்கோம். அப்படி இருக்கப்ப அவனுக்கு வந்துட்டு யார் வந்து பொறுப்பேற்றுக்கிறது, அவன் இப்போ ஒன்னால தானே இங்கே இருக்கான், ஸோ நீயே வந்து பொறுப்பெடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோயினும் அப்படியே வந்து சர்ப்ரைஸ் ஆகி நின்றுட்டுருக்க. அந்த பொண்ணும் கண்டினியூ ஆகிட்டு இருக்கா. அதாவது ஹீரோ வந்து ஒரு காலேஜ் பிரசிடென்ட் ஆகவும் ஹேண்ட்ஸமான கையாகவும் நான் ரொம்பவே ரசிக்கிறேன், அட்மையர் பண்ணுறேன். பட் ஸ்டில் எல்லாருக்குமே வந்துட்டு வாயும் வயிறும் வேறு வேறு தானே, ஸோ அவரோட திங்ஸை வந்துட்டு நான் கேரி ஆன் பண்ண முடியாது, எனக்கு அதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அந்த பாய் ரூமியும் ஹீரோயின் கிட்ட எப்படி வந்துட்டு தள்ளுற, அவள் ஏற்கனவே நிறைய ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுறாள் அப்படின்னோடனே நான் எதுக்காக இன்னொருத்தனுக்காக பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த ரூமி கேட்க, நம்ம ஹீரோயினும் சண்டை வளரக்கூடாதுன்னு சொல்லி ஓகே ஓகே நானே வந்து ஹீரோக்காக பொறுப்பேற்றுக்கிறேன், நான் இன்னும் கொஞ்சம் வேலையில் வந்துட்டு ஷிஃப்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டேன்னா மணி என்னால் வந்து திரட்ட முடியும் அப்படின்லாம் சொல்கிறேன். நம்ம ஹீரோவோ அப்போ தான் வெளியில் போயிட்டு வந்திருக்கான். ஸோ இவங்க பேசுகிற அந்த கான்வர்சேஷன் ஃபுல்லாத்தையும் லிசன் பண்ணிகிட்டு இருக்கான். ஷாஷாவோட அப்பாவோ அவங்க எல்லாரும் ஒன்றா எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவை பார்த்துட்டு அவரோட செக்ரட்டரியை கூப்பிட்டு, நான் போட்டு வச்ச விதை வந்துட்டு சீக்கிரம் முளைக்க ஆரம்பிச்சிடும், அதாவது ஹீரோ வந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சிடுவான், அவன் வேற எங்கேயும் வந்து வேலை கிடைக்கக்கூடாது, வேற எங்கேயும் வேலைக்கு போகக்கூடாது, அப்படி ஒரு முடிவை எடுத்தான்னா அவன் என்கிட்ட தான் வந்து நிற்கணுமே தவிர வேற எவன்கிட்டையும் போய் சேரக்கூடாது, அதுக்கான வழிகளை அவனால் பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த செக்ரட்டரியும் சரி நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிடுறான். நம்ம ஹீரோயின் அப்பாடா இப்போ தான் எனக்கு ரிலாக்ஸாக இருக்குன்னு சொல்லி மாஸ்க் போட்டு படுத்துக்க. அங்கே நம்ம ஹீரோ அப்படியே அவசரமாக வரான். அப்போ உள்ள வரவன் நான் இங்கே தங்குறதுக்கு ஒரு மாதத்துக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். நம்ம ஹீரோயின் ஷாக் ஆகிட்டு இப்போ எதுக்கு அதை கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்குறான். அவனும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் கேட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறான். நம்ம ஹீரோயினும் இல்லை இல்லை நீயெல்லாம் கேட்க மாட்டேன், ஷாஷாவோட அப்பா ஏதாவது உங்ககிட்ட சொன்னாரா, இல்லை இங்கே யாராவது ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, நம்ம ஹீரோவும் யாரும் எதுவும் சொல்லலை, நானாவே சும்மா தெரிஞ்சுக்கலான்னு சொல்லி தான் கேட்டேன், நான் எப்போவுமே உன்னை டயர்டாகவே பார்த்துட்ருக்கேன், நீ இவ்வளோ கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லைல்ல, அதுக்காக தான் கேட்டேன் அப்படின்னோடனே நம்ம ஹீரோயினும் நான் ஓகேவா தான் இருக்கேன், நான் ரொம்ப டயர்டாலாம் இல்லையே அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு நம்ம ஹீரோவும் நான் உன்னை பார்த்துட்ருக்கேன் எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்க, நம்ம ஹீரோயினும் ஏன்னா நான் வந்து ஒர்க் பண்ணுற விதம் தான், ஐ மீன் ஒர்க் பண்ணுற பீப்புள் தான் அப்படின்னு தான் சொல்கிறேன், ஒர்க் பண்ணி பழகி போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறவளை நம்ம ஹீரோ பார்த்துக்கிட்டே நிற்க, நம்ம ஹீரோயினும் நீ எதுக்கு திடீர்னு இப்படிலாம் பிஹேவ் பண்ணுற, எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுன்னு சொல்ல, நம்ம ஹீரோவும் வெளியில் வந்துடுறான். ஆனால் நைட்டு ஃபுல்லாக தூக்கம் வராமல் அதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கான். அடுத்த நாள் காலையில் ஜியாங்கையும் ஹானியும் கூப்பிட்டு மீட் பண்ணுறவன் அவன் வருஷம் ப்ரிப்பேர் பண்ணின ஒரு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அவங்ககிட்ட ஷேர் பண்ணுறான், மார்க்கெட்டிங் அனாலிசிஸ் அது இதுன்னு சொல்லிட்டு. அப்போ அவன் சொல்கிறான் எனக்கு ஒரு ஜாப் வேணும், இந்த ப்ராஜெக்டை உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஏதாவது கம்பெனிக்கு சென்ட் பண்ணி எனக்கு ஜாப் கிடைக்கிற மாதிரி ஹெல்ப் பண்ணுறீங்களான்னு சொல்லி கேட்க, ஹேனும் சரி ஜியாங்கும் சரி உடனே வந்து ஒத்துக்கிறாங்க. அப்போ ஹேனும் வந்துட்டு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறதா சொல்கிறவன் கண்டிப்பாக எந்த ஒரு கஷ்டத்துலையுமே நம்ம 3 பேரும் ஒன்றா தான் இருக்கணுமே தவிர ஒருத்தர் மட்டும் சஃபர் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்துட்டு உறுதிப்படுத்திக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் அன்னைக்கு நைட்டு வேலையை போயிட்டு வந்துட்டு ஹீரோக்காக டின்னர்லாம் வாங்கிட்டு வர. அப்போ ஹீரோ ரொம்பவே கீனாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறத பார்க்குற அவ என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்க, அவனும் ஏதோ மார்க்கெட்டிங் அனாலிசிஸ் அப்படி இப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோயினும் எனக்கு அதெல்லாம் புரியலை, கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறியான்னு கேட்க, அவனும் சரின்னு சொல்லிட்டு அவளை உட்கார வச்சு பொறுமையாக வேர்ட் பை வேர்ட் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கான். அவளும் அப்பப்போ புரிஞ்ச மாதிரி தலையெல்லாம் ஆட்டிட்டு இருக்கா. கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோவும் ஹீரோயின் எதுவுமே பேச மாட்டேங்கிறாளேன்னு சொல்லி திரும்பி பார்க்குறப்ப தான் அவள் தூங்கிட்டதை கவனிக்கிறான். அப்போ அவள் லைட்டாக சிரிச்சுக்கிட்டே ஒன்று இவன் சாப்பிட்றா இல்லை தூங்குறா, இவளை மாதிரி
இருக்கிறதுக்கு நான் பழகிக்கணும் அப்படின்னு தன்னோட மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிறான். நம்ம ஹீரோ ஒரு கம்பெனி மாறி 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 எல்லாத்துலேயும் வந்து இன்டர்வியூ அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கான். அவனோட ப்ராஜெக்ட் எல்லாம் பார்த்து முடிக்கிற ஒரு நபரோ காலேஜ் கூட முடிக்கல இல்லையா, உனக்கு எதுக்கு இந்த வேலைலாம், இந்த ப்ராஜெக்டே சரியில்லை அப்படின்லாம் சொல்லி அனுப்பி விட்டுறாரு. ஷாஷாவோட அப்பாவோட செக்ரட்டரியோ கரெக்டாக வேற ஒரு ரூம்ல இருந்து அங்கே என்டர் ஆகி நான் சொன்ன மாதிரியே நடந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நல்லது, ஷாஷாவோட அப்பா அவங்களுக்கு ஏதாவது பார்த்து பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. நம்ம ஹீரோயினோ ஐயோ எக்ஸாம் வரப்போகுது, இன்னும் நிறைய ஷிஃப்ட்ஸ் வேறு இருக்குது, நான் வேலை பண்ணுவேனா எக்ஸாம் பண்ணுவேனா அப்படின்லாம் சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்போ அங்கே ஜியாங் வரான். அவனும் உன் மேலே ஒரு பிளாக் கவுட் இருக்குது, அதை நான் தள்ளி விடுறேன்னு சொல்லிட்டு 2 பேரும் சேர்ந்து மாற்றி மாற்றி அதை தள்ளி விளையாண்டுட்டு இருக்க. மோமோவும் அந்த சைடு வந்துட்டு இங்கே என்ன எப்போல்லாம் ஹீரோயின் எங்கெல்லாம் இருக்காளோ அங்கெல்லாம் ஜியாங்கும் இருக்கான், இது எதுவும் சரியில்லையே அப்படின்னு மனசில் நினச்சிட்டு இருக்கா. அப்போ ஜியாங்கும் நம்ம ஹீரோயினை பார்த்து அவளோட ட்ரபிள் எல்லாம் அவள் சொல்லாமலே புரிஞ்சுக்கிட்டு உனக்கு எக்ஸாம் வரப்போகுது இல்லை, ஏதாவது ஹெல்ப் என்ன சொல்லு, படிக்கிறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோயினும் உடனே ஒத்துக்கிறான். மோமோவும் தன்னோட மனசுக்குள்ளேயே ஜியாங் சூஸ் பண்ண கிஃப்ட் ஹீரோயினுக்கு பார்த்த உடனே பிடிச்சிருக்குன்னு சொன்னா. அப்படி இருக்கப்போ ஜியாங்குக்கு அவளோட விருப்பம் எல்லாம் தெரிஞ்சிருக்கு. ஸோ அவங்க 2 பேரும் நான் நினைச்சதை விட க்ளோஸாக இருக்காங்க, எப்போவுமே ஒன்றா தான் சுற்றிட்டு இருக்காங்க. இனிமேல் நான் கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும், ஏன்னா என்னோட லவ்வில் இப்போ வந்துட்டு ஒரு அப்போனன்ட் வந்துட்டு தான் நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறா. நம்ம ஹீரோயினும் பெட்ரோல் பேங்க்கில் வேலை பண்ணிட்டு இருக்கா. அந்த சமயம் நம்ம ஹீரோவில் மீட் பண்ணுறதுக்காக வந்து இன்னைக்கு ஃபுல்லாக இன்டர்வியூஸ் எதுவுமே கிளியர் ஆகலைன்னு சொல்லி ரொம்பவே டல்லாக இருக்க. அவளும் ரொம்பவே மோட்டிவேஷன் கொடுத்துட்ருக்கா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் சரி இன்னும் ஒன்று பாக்கி இருக்குது, நான் போய் அதுக்கு ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். அவன் அதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்க சமயம் ஒரு பொண்ணு வந்து கிளாஸ் டோர் வழியாக நம்ம ஹீரோ அவங்க உட்காந்துருக்கிறத பார்த்து ரொம்பவே சர்ப்ரைஸ் ஆகிடுறான். அவன் வெளியில் வந்ததுக்கப்புறமா அவள் பேசுகிறா. அவளோட பேர் கோகோனும் நம்ம ஹீரோவுடைய காலேஜ் சீனியர் அந்த பொண்ணு. நம்ம ஹீரோ வந்து அந்த எலைட் யூனியனுக்கு பிரசிடென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு தான் வந்து பிரசிடென்ட்டாக இருந்திருக்கா. அவள் நம்ம ஹீரோவை பார்த்து பேச ஆரம்பிச்சோடனே அவனும் அப்ராட்டில் தானே இருந்த, இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அவளோ ஆக்சுவலாக முடிஞ்சிடுச்சு, இங்கே தான் இப்போ நான் ஒர்க் பண்ணுறேன், நீ இங்கே ஒர்க்குக்கு தான் வந்தியா அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்ருக்கா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினும் வீட்டில் ஹீரோ வந்து ரொம்ப டயர்டாக வருவான், அவனை மோட்டிவேட் பண்ணணுங்கிறதுக்காக அவனுக்கு நிறைய ஃபுட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கப்போ அந்த கேர்லி ரூமியும் ஒரு புக் படிச்சுட்டு இருக்கா. அதாவது கப்பல்ஸ்குள்ளே வந்து எப்படி வந்து அந்யோன்யமாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி எல்லாம். ஸோ அதில் இருக்கிற பாயிண்டர்ஸை வந்து அவன் நம்ம ஹீரோயினுக்கு சொல்கிறேன்னு சொல்கிறவ பசங்க எல்லாம் வந்துட்டு ரொம்பவே இம்மெச்சூர், அது வந்து எந்த வயசாக இருந்தாலும் சரி அவங்களுக்குலாம் வந்துட்டு ஃபுட்டால் மட்டும் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கா. நம்ம ஹீரோயினும் என்னது இப்படிலாம் இவன் சொல்லிட்டு இருக்காளே உண்மையாக இருக்குமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கா. அந்த சமயம் அவளுக்கு நம்ம ஹீரோ கிட்ட இருந்து அவன் லேட்டாக வரதா சொல்லி ஒரு மெசேஜும் வருது. ஹீரோவும் அந்த கோகோவும் ஒன்றா ஒரு பாரில் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ அவளோ நம்ம ஹீரோவை பார்த்து நீ ரொம்பவே மெச்சூர் ஆகிட்ட, நீ இவ்வளோ க்ரோ அப் அவன்னு நினச்சி கூட பார்க்கல, முன்னாடி எவ்வளோ கோல்ட் அண்ட் அரகண்ட்டாக இருப்ப, இப்போ அந்த அகங்காரம்லாம் எதுவும் இல்லாமல் ஒரு நார்மல் பர்சன் மாதிரி ஜாப் தேடிட்டு இருக்க, ரொம்பவே வந்து ப்ராக்டிக்கலாக இருக்க, இப்போ நான் ஒரு புது பர்சனை பார்த்த மாதிரி இருக்குது, ஆனால் எனக்கு சந்தோஷமாகவும் இருக்குது நீ இப்படி மாறினதில்ல அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கா. அப்போ அவளோ உன்னோட ப்ராஜெக்ட் தான் நீ சப்மிட் பண்ணியிருந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறவ, நான் வேணா உனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணி தரேன், என் கூட வந்துட்டு ஒர்க் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறா. நம்ம ஹீரோவும் அமைதியை யோசிச்சுட்டு இருக்கான். அவன் அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து சேர நம்ம ஹீரோயினும் என்ன ஆச்சு ஏன் இவ்வளோ லேட் அப்படின்னு சொல்லி கேட்குறா. அதுக்கு நம்ம ஹீரோவும் இல்லை எனக்கு ஒர்க் கிடச்சிருச்சு, என்னோட காலேஜ் சீனியர் தான், அவங்க பேர் கோகோ, அவங்க தான் வந்து எனக்கு ஒர்க்குக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, நாளைக்கே நான் ஒரு மீட்டிங்க்கு போகணும் அப்படின்லாம் சொல்ல நம்ம ஹீரோயினும் ரொம்பவே சந்தோஷப்படுறா அவனுக்கு வேலை கிடச்சிடுச்சுன்னு சொல்லிட்டு. அந்த சீனியர் கோகோவோ அவளோட வீட்டில் ஹீரோ ரொம்பவே மாறிட்டான், முன்னாடி நான் பார்த்ததுக்கு இப்போ ரொம்பவே அழகாகவும் இருக்கான், ப்ளஸ் அவன் இவ்வளோ வந்து ஒரு டெஸ்பரேட்டான பர்சனாக நான் பார்த்ததே கிடையாது, எப்போவுமே அரகண்ட்டாகவும் என்கிட்ட சண்டை போடுறவனாகவும் தான் பார்த்துருக்கேன், ஆனால் இதுதான் எனக்கான சமயம், அவன் தான் ரொம்ப க்யூட் ஆகிட்டானே அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே அவனுடைய ப்ராஜெக்ட் எடுத்து செக் பண்ணிட்டு இருக்கான். ஒரு காலேஜ் கம்ப்ளீட் பண்ணாத ஒருத்தனுடைய ரிப்போர்ட் வந்துட்டு இவ்வளோ நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி இது யார் ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். அடுத்த நாள் நம்ம ஹீரோ ஹேன் அண்ட் ஜியாங்க மீட் பண்ணி அவனுக்கு வேலை கிடைச்ச விஷயத்த சொல்கிறதுக்காக போகிறான். அந்த சமயம் ஹேனோ நீ ரொம்ப வந்து வேலை தேடி இருக்கன்னு எங்களுக்கு தெரியும், நான் வேணா ஷாஷாவோட அப்பா கிட்ட பேசட்டா உனக்கு வேலைக்கு அரேஞ்ச் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்க நம்ம ஹீரோவும் எனக்கு ஆல்ரெடி வந்து வேலை கிடைச்சிருச்சு, நம்ம சீனியர் கோகோவை மீட் பண்ண அவங்க தான் வந்து அதுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல உடனே ஹேன் ஷாக் ஆகிட்டு யார் ஜியாங்கோட கசினா, அவங்க தான் ரொம்ப கோல்டான பர்சன் ஆயிடுச்சாடா, நம்ம குரூப்புக்கும் அவங்களுக்கும் ஆகவே ஆகாது, அவங்கள ஹெல்ப் பண்ணுறாங்கன்னே ஆமாம் அப்படின்னு சொல்லிடுறான். அடுத்த நாள் கோகோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கப்போ அவளுக்கு மேலே இருக்கிற சுப்பீரியர் ஒருத்தர் வராரு. அவரோ நம்ம ஹீரோவோட நேமை தூக்கி போட்டு இந்த ஃபைலில் இருக்கவனை செலக்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு கோகோவோ எனக்கு வந்து ஒரு பர்சனை செலக்ட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கு இல்லையா, அந்த சான்ஸை நான் இவனை செலக்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறேன் அப்படின்னோடனே அந்த சூப்பர்வைசர் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது இவனுக்கு வந்து ஒரு பெரிய லெவலில் ஒரு எதிரி இருக்காங்கன்னு அவங்க தான் இவங்களை வந்து செலக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி என்கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, ஸோ அதை மீற முடியாதுன்னு சொல்கிறாரு. கோகோவோ இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே சொன்னேன் இல்லையா, உன்னோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டாக நான் இருக்கிறதுனால இதில் ஜாயின் பண்ணல, என்னோட கேப்பபிலிட்டிஸ்க்காக தான் ஜாயின் பண்ணியிருக்கேன், ஸோ என்னோட முடிவை நீ மதிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆள்கிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லி அனுப்பி விட்டுறா. நம்ம ஹீரோக்கு வேலை கிடைச்சிச்சுன்னு ரொம்பவே சந்தோஷமா ஷாஷா கிட்ட சொல்லிட்டு வந்துட்டு இருக்கப்போ ஷாஷாக்கு அந்த விஷயம் ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கு. யார் சொல்லியிருக்காங்கன்னா ஹேன் தான், அதை நம்ம ஹீரோயின் வந்து கெஸ் பண்ணுறா. அப்போது ஷாஷாவும் நம்ம ஹீரோயின்
ஹீரோயினை பார்த்து, "ஆனா நீ கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் இருந்தாகணும். ஏன்னா கோகோ கூட தானே அவன் ஒர்க் பண்ண போறான்" அப்படின்னு சொன்னோனே, நம்ம ஹீரோயினும், "ஏன் அந்த கோகோ சீனியர் நல்லா தானே ஹெல்ப் பண்றாங்க" அப்படின்னு சொல்லி கேட்குறா. அதுக்கு ஷாஷாவோ, "இல்ல இல்ல அவ வந்து நல்லவன்னு சொல்றத விட எல்லா விஷயமும் தெரிஞ்சவ அப்படின்னு சொல்லலாம். அவ ரொம்பவே பிரிட்டியா இருப்பா. நெறைய வந்துட்டு காலேஜ்ல இருக்க கைஸ் எல்லாம் முன்னாடி வந்துட்டு அவளுக்கு பின்னாடி தான் சுத்திட்டு இருப்பாங்க. பிளஸ் வந்து நம்ம குரூப்புக்கும் அவளுக்கும் வந்துட்டு சுத்தமா செட்டே ஆகாது. ரொம்பவே ஃபைட் பண்ணிக்கிட்டு அந்த மாரிலாம் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்றா. நம்ம ஹீரோயினும் சரி அதுக்கு எதுக்கு நான் கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்க ஷாஷாக்கும் என்ன சொல்றதுன்னே தெரியல. கோகோவோ நம்ம ஹீரோவோட ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அவனோட கொஞ்சம் வந்து ஃப்ளர்ட் பண்ணிட்டு இருக்கான். அந்த சமயம் அவளும் நம்ம ஹீரோவை பார்த்து, "என் கூட ஒர்க் பண்றதுக்கு உனக்கு பயமா இல்லையா?" அப்படின்னு சொல்லி கேட்க, நம்ம ஹீரோவும் எதுக்கு பயப்படணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அவளோ, "ஏன் கிட்ட அட்ராக்ட் ஆகிடுவேன்னு உனக்கு பயம் இல்லையா?" அப்படின்னு சொல்லி கேட்குறா. அதுக்கு நம்ம ஹீரோவும், "நான் அட்ராக்ட் ஆகிட்ட பர்சன் ஏற்கனவே ஒருத்தி இருக்கா" அப்படின்னு சொல்ல, இவளும் வந்துட்டு சிரிச்சுக்கிட்டே அங்கேருந்து கிளம்பி போயிடுறா. இவர ஹீரோயின் கோகோவை பற்றி அவளோட ரூமீஸ் கிட்ட சொல்ல, அவங்க 2 பேரும் ஏற்கனவே கோகோ மீட் பண்ணியிருக்கிறதுனால அவங்க ஸ்கூல் ஃபோரம்ல இருந்து அவளோட ஃபோட்டோவெல்லாம் எடுத்து காட்டுறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, "நீ அவகிட்ட ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருந்தாகணும். ஏன்னா அவள் வந்துட்டு முன்னாடி இருந்த பிரசிடென்ட்ஸோ ரொம்பவே டேலண்டட், எல்லா வகையிலையுமே வந்து ஒன்னை விட சுப்பீரியர் தான் அவள். ப்ளஸ் முதல்ல இந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸை மாற்று" அப்படின்னு அந்த கேர்ள் ரூம்மேட்டும் அவள்கிட்ட கத்திட்டு போகிறா. நம்ம ஹீரோ அதுக்கப்புறம் வீட்டுக்கு வர அவனுக்கு ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லி நம்ம ஹீரோயின் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து பார்க்குறா. பார்த்தா அதுக்குள்ளே டயர்டில் நம்ம ஹீரோ தூங்கி போயிருக்கான். இவன் இவ்வளோ கஷ்டப்படுறானே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. அடுத்த நாள் நம்ம ஹீரோ ஆஃபீஸ்க்கு போகிறப்போ அப்போ அங்கே வர மோமோ அவனை ஸ்டாப் பண்ணி, "எதுக்காக அவசரமாக போகிற?" அப்படின்னு, "நான் இப்போ ஒர்க் பண்ணுறேன், நான் வந்து ஒரு மீட்டிங்கு போய் ஆகணும்" அப்படின்னு சொல்லி அவன் அவகிட்ட பேச கூட டைம் இல்லைன்னு ஓடிடுறான். அப்போ திடீர்னு ஓடி வர நம்ம ஹீரோயினும், "ஹீரோ பார்த்தியா?" அப்படின்னு சொல்லி மோமோ கிட்ட கேட்க, "மோமோ அவன் இப்போ தான் போனான்" அப்படின்னு சொல்கிறா. உடனே நம்ம ஹீரோயினும், "சரி நான் அவகிட்ட அப்புறம் பேசுகிறேன்" அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப போக அவளை ஸ்டாப் பண்ணுற மோமோ, "என்ன பண்ணுறீங்க 2 பேரும்? ஓடி பிடிச்சி விளையாடுறீங்களா?" அப்படின்லாம் சொல்லி கேட்க, நம்ம ஹீரோயினும், "எனக்கு பேசுறதுக்கு அவசியம் இல்லை, அவனுக்கு சிக்கன் சூப் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தா அவன் எடுத்துகிட்டு போக மறந்துட்டான், அதை கொடுக்கறதுக்காக தான் நான் போயிட்டுருக்கேன்" அப்படின்னோடனே உடனே மோமோவும், "நான் தான் தப்பாக நினச்சிக்கலாம் ஹீரோயினை" அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே, "ஓ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி இப்போவே பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா" அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினை டீஸ் பண்ண, அவளோ "சீப்போ" அப்படின்னு பிடிச்சி தள்ளுறான். அவள் தள்ளுற ஃபோர்ஸில் மோமோவோ கீழே போய் விழுந்து வாரிட, அவளோ எழுந்திருக்க முடியாமல் அப்படியே கிடக்க நம்ம ஹீரோயின் தூக்கி விட்டு சாரி கேட்குறா. மோமோவோ, "பரவாயில்ல நீ போ உன் ஹஸ்பண்டை பாரு" அப்படின்னு சொல்கிறவ, நானும் ஜியாங்க் இது மாதிரி ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கா. ஹீரோட ஆஃபீஸ்க்கு வந்து சேர்ற ஹீரோயினும் அவனுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்கான். அவன் மீட்டிங் ரூமில் இருக்கிறத பார்க்குறா. அவனும் ஃபோட்டோவில் பார்த்த கொக்கோவும் ஒன்று அங்கே நின்று பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருக்கவ, கொக்கோ வந்து பார்க்கறதுக்கு முன்னாடியை விட இப்போ ரொம்ப அழகாக இருக்கா அப்படின்லாம் சொல்லி நினச்சி அவன் ரொம்பவே இன்செக்யூராக ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. அங்கே அந்த மீட்டிங் முடிகிற வரைக்கும் அவனுக்காக வெயிட் பண்ணுறவ அதே இடத்துல உட்காந்து தூங்கி போயிட அங்கே இருக்கிறவங்க எல்லாம் கிண்டல் பண்ணிக்கிட்டும் பார்த்துக்கிட்டும் போயிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ அங்கே வந்ததுக்கப்புறமா அவளை கண்விழிச்சு அவங்க 2 பேரும் ஒன்றா பார்க்க, கோகோவோ இது யார் அப்படின்னு சொல்லி கேட்குறா. நம்ம ஹீரோயினும், "நான் ஹீரோக்கு ஃப்ரெண்டு" அப்படின்னு சொல்லிடுறா. ஏன்னா வந்து அவன் நம்ம ஹீரோயினை பார்த்து எல்லாருக்கும் முன்னாடி வந்து அசிங்கப்பற்றக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவளோட இன்செக்யூர் ஃபீல்னால அவளே ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிறா. அதுக்கப்புறம் அவளோ கோகோவை ஸ்டாப் பண்ணிவிட்டு, "நான் இங்கே ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்கேன், இது ஹீரோக்காக ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்தேன், ஆனால் நீங்களும் சாப்பிடுங்க ரொம்ப நல்லது" அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் சூப்பை ஒரு பவுலில் ஊற்றி கொடுக்க, அந்த கோகோவோ நம்ம ஹீரோயினை மேலேயும் கீழேயும் பார்த்து அவளோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ப்ளஸ் அந்த வியர்டான சாக்ஸ் எல்லாம் பார்த்து பயங்கரமாக சிரிச்சுக்கிட்டே, "இல்லை இல்லை இதை உன் ஃப்ரெண்டுக்கே கூட எனக்கு வேண்டாம்" அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டா. நம்ம ஹீரோவும் அப்படியே முழிச்சுக்கிட்டே நிற்க, ஹீரோயினும், "நான் இங்கே வந்திருக்க கூடாதா?" அப்படின்னு சொல்லி கேட்குறா. அதுக்கு நம்ம ஹீரோவும், "அப்பெல்லாம் ஒன்றும் இல்லையே" அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினும், "சரிவா வீட்டுக்கு போகலாம், வேலை முடிஞ்சிடுச்சான்னு" சொல்லி கேட்குறா. அதுக்கு ஹீரோவும், "இல்லை இல்லை மீட்டிங் இருக்குது, நானும் கொக்கோவும் கொஞ்சம் விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணோம்" அப்படின்னு சொல்கிறான். "நீங்கள் 2 பேர் மட்டுமா?" அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்க, அவனும் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். நம்ம ஹீரோயின் அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிற வழி ஃபுல்லாக ரொம்பவே இன்செக்யூராக ஃபீல் பண்ணிட்டு தன்னை கொக்கோ கூட கம்பேர் பண்ணிக்கிட்டு ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்கா. இதோட இந்த பார்ட் முடியுது.